வெல்கம் டு சிவகாசி ஃபயர்ஒர்க்ஸ். இந்த வீடியோவில் வந்து நம்ம சங்கர் கணேஷ் ஃபயர்ஒர்க்ஸ் உடைய நியூ ஃபேன்சி ஐட்டம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிராக்லிங் ஃபவுண்டைன் இது வந்து 3 பீஸ் பேக்கு. ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த வருஷம் தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு ஹோல்சேலாக தேவைப்படுத்தணும். நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. ஸோ நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, 9840610942. 3 பீஸ் வந்து எங்களுக்கு வேண்டாம், சிங்கிள் பீஸ் பேக்காக கிடைக்குமானா சிங்கிள் பீஸாகவும் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஃபவுண்டைனுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு. ஸோ இந்த ஐட்டம்ஸ், இந்த ஃபவுண்டைன் கிராக்லிங் ஃபவுண்டைன்ஸ் வந்து உங்களுக்கு ஹோல்சேலாக தேவைப்படுதுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.